கடந்த பல வாரங்களாக இந்த சரீரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது நோக்கத்தை குறித்து நாம் போதித்து வந்தோம். We received teaching on the body. சரீரத்தை குறித்த போதனையை நாம் பெற்றுக்கொண்டோம். And right now we are going to begin teaching on the soul. இப்பொழுது ஆத்துமாவை குறித்து நாம் போதனை ஆரம்பிக்க போகிறோம். You know, man is made of three. Man is a tripartite being. He is spirit, soul and body. மனிதன் ஆவி, ஆத்துமா, சரீரம் என முக்கூறுகளாக இருக்கிறான். And God sees man as spirit, soul and body together, not as separate. தேவன் மனிதனை காணும்போது தனித்தனியாக அல்ல, ஒன்றாக ஆவி, ஆத்துமா, சரீரம் உடையவனாக பார்க்கிறார். All three things join together and make the man. மூன்றும் ஒன்றாக சேர்ந்துதான் மனிதனை உண்டாக்கி இருக்கிறது. But for our clarification, for teaching purposes, we separate the body, the soul and the mind. ஆனால் போதனைக்காக நாம் And the spirit. ஆத்துமா, சரீரம் என தனித்தனியாக பிரித்து விடுகிறோம். So that we can explain each and see each in the light of God's word. ஒவ்வொன்றையும் தனித்தனியாய் தேவனுடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் வைத்து பார்க்கும்படி, விளக்கும்படி நாம் அப்படி செய்கிறோம். Then we can put it all together. பிறகு எல்லாவற்றையும் ஒன்றாக நாம் சேர்க்கலாம். So we learnt about the body. ஆகவே சரீரத்தை குறித்து கற்றுக்கொண்டோம். Perhaps some of those things we never realized before. அந்த காரியங்கள் ஒரு சிலவற்றை முன்னாலே நாம் ஒருவேளை உணர்ந்திருக்கலாம். The body is for the Lord. சரீரம் கர்த்தருக்குரியது. And the Lord is for the body. கர்த்தரும் சரீரத்திற்குரியவர். That is the purpose of the body. சரீரத்தின் நோக்கமே அதுதான். Now let us go and study about the soul realm of man. இப்பொழுது மனிதனுடைய ஆத்தும மண்டலத்தை குறித்து நாம் படிப்போம். I want to begin with a very famous verse that is found in 3 John verse 2. 3 யோவான் 2ஆம் வசனத்தை, பிரபலமான வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். 3 John verse 2. 3 யோவான் 2ஆம் வசனம் says, Beloved, I pray that you may prosper in all things and be in health even as your soul prospers. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். You see, the soul of man is the key to successful life. வெற்றிகரமான வாழ்க்கைக்கு மனிதனுடைய ஆத்துமா தான் திறவுகோல் போல இருக்கிறது என்பதை நீங்கள் காணலாம். I didn't say that, the Bible says that. நான் அதை சொல்லவில்லை, வேதமே அதை சொல்லுகிறது. That is what I want to talk about today. அதை குறித்து தான் இன்றைக்கு நான் பேச விரும்புகிறேன். Your soul realm is the key to your success. உங்கள் வெற்றிக்கு உங்கள் ஆத்தும மண்டலம் தான் திறவுகோலாக இருக்கிறது. I know the body has an important place. சரீரத்திற்கு முக்கியமான இடம் உண்டு என்று எனக்கு தெரியும். I know that spirit has an important place. ஆவிக்கு முக்கிய இடம் உண்டு என்று எனக்கு தெரியும். But the soul seems to be the key for success. ஆனால் வெற்றிக்கு இந்த ஆத்துமா தான் திறவுகோலாக இருக்கிறது. If we don't understand the soul realm properly, இந்த ஆத்தும மண்டலத்தை சரியாக நாம் புரிந்து கொள்ளாவிட்டால், and if we do not train and discipline the soul realm for success, இந்த ஆத்தும மண்டலத்தை வெற்றிக்கு ஏற்றார் போல நாம் பயிற்சி கொடுத்து அதன்படி செய்யாவிட்டால், then our entire life will be a failure. பிறகு நம்முடைய முழு வாழ்க்கையும் தோல்வியாகிறது. That is exactly what this verse says. இந்த வசனம் சரியா அதை தான் சொல்லுகிறது. I wish that you may prosper in all things and be in health even as your soul prospers. என்ன சொல்லுகிறார்? உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கும்படி வேண்டுகிறேன். The key for prosperity in all aspects of life is the prosperity of the soul. வாழ்க்கையின் எல்லா அம்சங்களிலும் வாழ்ந்து செழித்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு திறவுகோலா இருப்பது முதலாவது ஆத்துமா வாழ்ந்து செழித்திருக்க வேண்டும். How many of you know that God wants you to prosper in every aspect? எல்லா விதத்திலும் நீங்கள் வாழ்ந்து செழிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? வாழ்ந்திருக்க வேண்டும். You believe that? அதை விசுவாசிக்கிறீர்களா? You believe that you must prosper? நீங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று விசுவாசிக்கிறீர்களா? In every way. எல்லா விதத்திலும். This is not some cheap doctrine. இது ஏதோ மட்டமான ஒரு போதனை அல்ல. No. இல்லவே இல்லை. This is the will of God. இது தேவனுடைய சித்தம். That you prosper in all things. எல்லா விதத்திலும் நீங்கள் வாழ வேண்டும் in every way. எல்லா விதத்திலும். In your mind, உங்களுடைய மனதிலே, in your emotions, உங்களுடைய உணர்ச்சிகளிலே, in the will, சித்தத்திலே, in your spirit, உங்களுடைய ஆவியிலே, in your communion with God, தேவனோடு உள்ள ஐக்கியத்திலே, in fellowship with God, தேவனோடு கூட உள்ள ஐக்கியத்திலே, in every way, எல்லா விதத்திலும், in peace, சமாதானம், in health, ஆரோக்கியத்திலே, in strength, பலத்திலே, in every way you must prosper. எல்லா விதத்திலும் நீங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். God desires total and comprehensive prosperity for you. உங்களுக்கு இந்த தேவன் முழுமையான எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு வாழ்தல். What is the key to the total prosperity? போதித்திருக்கிறாகவே கொடுக்க போகிறேன். மனிதனுடைய மூன்று காரியங்கள் அடங்கிய இதன் காரணமாகவில்லை. சித்தக்குள் மாற்றி சொல்வது அதிகமாக பிரச்சனை தெரியுமா?
for nothing. ஒரு நிகழ்ந்த அளவுக்கு ஆவிக்குரிய மனது கொடுத்தே அவ்வளவு ஆவி goes on in the உண்டாகிற எதுக்கும் அல்ல என்று whole life. வாழ்க்கை ஆனால் Very obvious. இந்த They put the mark of the challenge. From that mind and பயன்படுத்தினா ரொம்ப ஆவிக்குரியவன் இல்லை என்று எண்ணுகிறார்கள். if you use your mind that you are very worldly person. மனதை பயன்படுத்தினா ரொம்ப உலக பிரகாரமான ஒரு ஆள் என்று எண்ணுகிறார்கள். I tell you, நான் உங்களுக்கு சொல்லட்டும், we're going to discover some great truths concerning the mind. மனதை குறித்து சில மகா பெரிய சத்தியங்களை நாம் கற்றுக்கொள்ள Another போகிறோம். verse I'm going to refer to. I'm not going to read it, but you all know it. இன்னொரு வசனத்தை சொல்ல போகிறேன், வாசிக்க போதே கிடையாது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். That verse comes from the book of Proverbs. இந்த வசனம் நீதிமொழிகளிலிருந்து வருகிறது. It's a very key verse about the mind. மனதை குறித்து ரொம்ப திறவுகோல் போல் இருக்கும் It says, வசனம். as a man thinketh, so is he. மனிதனுடைய இருதயத்தின் நினைவு எப்படி இருக்கிறதோ அவன் அப்படியே இருக்கிறான். அவனுடைய நினைவுகள் எப்படியோ அப்படிதான் அவன் இருப்பான். His mind dictates what he's going to be. அவன் என்னவா இருக்க போகிறான் என்பதை அவனுடைய மனம் தான் நிர்ணயிக்கிறது. What is his mind like? அவனுடைய மனம் சிந்தை எப்படி இருக்கிறது? What are you going to make out of your mind? உங்கள் சிந்தையிலிருந்து நீங்கள் என்னத்தை கொண்டு வர போகிறீர்கள்? Many people's mind is poverty stricken, literally. அநேகருடைய சிந்தை சொல்லப்போனா தரித்திரத்திலே ஒட்டிக்கொண்டிருக்கிறது. Mind thinking the wrong things. சிந்தை மனம் எப்பொழுதும் தவறான காரியங்களை எண்ணுகிறது. Mind deprived of the right nourishment and the food and strength. மனம் சரியான ஆகாரம் சரியான போஷாக்கு கொடுக்கப்படாமல் கழிக்கப்படுகிறது. Mind is not set on the right things. சரியான காரியங்கள் மீது அந்த சிந்தை வைக்கப்படுவதில்லை. Lot of people's mind is deprived mind. It is a darkened mind. It is an empty mind. நிறைய பேருடைய மனம் இருள் நிறைந்த மனமாக, வெறுமையான மனமாக, ஒன்றும் கொடுக்கப்படாத மனமாக இருக்கிறது. I will call this poverty stricken. இதை தரித்திரம் பிடித்த மனம் அல்ல சிந்தை என்று நான் You know where அழைக்கிறேன். poverty does not begin with the lack of money. பணக்குறைவிலே தரித்திரம் துவங்கவில்லை. Poverty begins in the mind. தரித்திரம் மனதிலே துவங்குகிறது. Because poverty doesn't have to do with just money, it has to do with the entire whole realm of life. காரணம் தரித்திரம் என்று சொன்னா வெறும் பணம் பற்றாக்குறை அல்ல, வாழ்க்கையின் எல்லா காரியங்களோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது தரித்திரம் என்று சொன்னார். It has to do with everything. எல்லாவற்றோடு அது சம்பந்தப்பட்டுள்ளது. So poverty begins in the mind. ஆகவே தரித்திரம் முதலாவது மனதிலே துவங்குகிறது. The Bible talks about various kinds of poverty. பல்வேறு தரித்திரங்களை குறித்து வேதம் The பேசுகிறது. Bible talks about material poverty. பொருளாதார தரித்திரத்தை குறித்து வேதம் The பேசுகிறது. Bible talks about spiritual poverty. ஆவிக்குரிய தரித்திரத்தை குறித்து வேதம் பேசுகிறது. The Bible talks about people who are materially poor, பொருளாதார ரீதியிலே தரித்திரரை குறித்து வேதம் that பேசுகிறது. didn't have anything. ஒன்றுமே இல்லாதவர்கள். And the Bible talks about people who are, ஆவிக்குரிய ரீதியிலே தரித்திரனாய் இருக்கிறவர்களை குறித்து வேதம் பேசுகிறது. when Jesus said in the Sermon on the Mount, blessed are the poor. தரித்திரர் பாக்கியவான்கள் என்று இயேசுவானவர் மலைப்பிரசங்கத்தில் சொன்னபோது, You know, a lot of people have thought that if you're poor, you're blessed. நிறைய பேர் யோசித்தாங்க, ஏழையா தரித்திரம் தான் அது பாக்கியம் சொல்லி. Poverty is the blessing of life, they thought. தரித்திரம் வாழ்க்கையின் ஆசீர்வாதம் என்று அவர்கள் எண்ணினார்கள். But you tell them to live in poverty, they won't. ஆனா வறுமையில வாழும்படி சொல்லி பாருங்கள், வாழ மாட்டார்கள். Tell them to go and live in a hut, they won't. ஒரு போய் குடிசையில வாழுங்கன்னு சொல்லுங்க, செய்ய மாட்டாங்க. The man who lives in the hut wants to get out of that. குடிசையில இருக்கிறவர் அதுல இருந்து வெளியே வரணும் தான் There is பாக்குறாங்க. no blessing in poverty. தரித்திரத்திலே ஆசீர்வாதமே கிடையாது. Jesus did not say blessed are the poor. தரித்திரர் எளியவர்கள் பாக்கியவான்கள் என்று இயேசு If சொல்லவில்லை. you read it right in the context and interpret it right, it means that he said, blessed are the poor in spirit. அதை ஒழுங்காக வியாக்கியானப்படுத்தி வாசித்தால் இயேசு என்ன சொல்கிறார்? ஆவியில் எளிமையுள்ளவர்கள், அதாவது தரித்திரர்கள் In பாக்கியவான்கள். other words, he is actually saying, blessed are those who recognize their spiritual poverty and emptiness and know that they are poor in the spirit. They need God's help. வேற எதுவும் சொல்ல போனால், ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாங்கள் தரித்திரர்கள் வெறுமையோடு இருக்கிறவர்கள் என்று யார் உணர்ந்து கொள்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்று There is no சொல்கிறார். blessedness in being spiritually poor also. ஆவிக்குரிய தரித்திரத்தில் இருந்தா அதுல கூட ஒரு பாக்கியம் இல்ல. See, you have to interpret and divide the word of truth correctly. ஆகவே தேவனுடைய வார்த்தை சரியாக பகுத்தறிய வேண்டும், வியாக்கியானப்படுத்த வேண்டும். There is no blessing in material poverty. பொருளாதார தரித்திரத்திலும் பாக்கியம் கிடையாது. There is no blessing in spiritual poverty. ஆவிக்குரிய தரித்திரத்திலும் பாக்கியம் கிடையாது. But when you recognize the fact that without God you are poor spiritually, therefore you need God, and with God you are rich spiritually. தேவன் இல்லாமல் நான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தரித்திரனா இருக்கிறேன், ஆகவே எனக்கு தேவன் வேண்டும். அவர் இருக்கும்போது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நான் ஐஸ்வர்யவானா இருக்கிறேன் என்பதை நீங்கள் உணர வேண்டும். Then you are blessed. அப்பொழுதுதான் நீங்கள் பாக்கியவான். I am rich. நான் ஐஸ்வர்யவான். Don't look at me like that. என்ன அப்படி பார்க்காதீங்க. I am rich. நான் ஐஸ்வர்யவான். Why? ஏன்?
Because I have Jesus. நான் இயேசுவை கொண்டிருக்கிறேன். He is the embodiment of all the riches of God. தேவனுடைய எல்லா ஐஸ்வரியத்தின் முழு உருவம் இயேசு. One of these days we will study the book of Ephesians. எபேசிய நிருபத்தை வரும் நாட்களில் ஒன்றை படிப்போம். The Ephesians book talks about the unsearchable riches of Christ. எபேசிய நிருபமானது கிறிஸ்துவுடைய ஆராய்ந்து முடியாத ஐஸ்வரியங்களை குறித்து பேசுகிறது. Unsearchable riches of Christ. ஆராய்ந்து முடியாத கிறிஸ்துவின் ஐஸ்வரியங்கள். That means you keep digging and digging and digging and digging. It's more and more and more rich. It's like gold digging. தோண்டி பார்க்க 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 தங்கம் போல வந்து கொண்டே இருக்கிறது. There is no end to it. அதற்கு முடிவே இல்லை. That is the riches that are in Christ. அதுதான் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற ஐஸ்வரியங்கள். And this entire riches of God that is in Christ is kept in you. கிறிஸ்துவுக்குள் இருக்கிற தேவனுடைய முழு ஐஸ்வரியமும் உங்களுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது. That is why I am not poor. ஆகவேதான் நான் ஏழை தரித்திரம் கிடையாது. That is why you are not poor. ஆகவேதான் நீங்களும் தரித்திரர் அல்ல. Are you there? இருக்கீங்களா? Just sit up straight. கொஞ்சம் நேரா உட்காருவோம். And smile. கொஞ்சம் சிரிப்போம். You're rich. நீங்கள் ஐஸ்வரியவான். Start with that. அங்க துவங்குங்க. That's a good start. அது நல்ல துவக்கம். You're rich not because you have a lot of money. நிறைய பணம் இருக்கிறதுனால நீங்கள் ஐஸ்வரியவான். There's a lot of people that have a lot of money but are not rich. நிறைய மக்கள் இருக்காங்க, நிறைய பணம் வச்சிருக்காங்க, ஆனா ஐஸ்வரியவான்கள் கிடையாது. You're rich because you have Jesus. இயேசுவை நீங்கள் கொண்டிருக்கிறீர்கள், ஆகவே நீங்கள் ஐஸ்வரியவான். That is where you begin your life. அங்கே உங்கள் வாழ்க்கையை துவக்குவீர்கள். If any person has not begun there, he has not begun his life at all. ஒரு மனிதன் அந்த இடத்திலே தன் வாழ்க்கையை துவங்காவிட்டால் அவன் வாழ்க்கையை துவக்கவே இல்லை. He is not living at all. அவன் வாழவே இல்லை என்று What சொல்லலாம். is God is not life at all. அவனிடத்தில் இருக்கிறது ஜீவனே அல்ல. Life begins with Christ coming into your life. வாழ்க்கை கிறிஸ்து உங்கள் வாழ்க்கைக்குள்ளாக வருகிறாரே அங்குதான் துவங்குகிறது. He is the unsearchable riches of God. தேவனுடைய ஆராய்ந்து முடியாத ஐஸ்வரியம் இயேசுதான். He is in us. அவர் நமக்குள் இருக்கிறார். Therefore we are rich. ஆகவேதான் நாம் ஐஸ்வரியவான்கள். Because he is rich. காரணம் அவர் ஐஸ்வரியவான். He is the riches that God has given us. தேவன் நமக்கு கொடுத்த ஐஸ்வரியங்களே அவர்தான். The Bible also talks about mental poverty. இந்த மனோ தரித்திரத்தை குறித்து கூட வேதம் பேசுகிறது. Poverty in the soul realm. ஆத்ம மண்டலத்திலே தரித்திரம். This is a terrible poverty. இது பயங்கரமான ஒரு தரித்திரம். Because this poverty, can really pull a man down. காரணம் இந்த தரித்திரம் மெய்யாகவே ஒரு மனுஷனை கீழே இழுத்து விட முடியும். I'll explain how. அது எப்படி என்று நான் விளக்கட்டும். Now a man may really be strong and physically healthy. ஒரு மனிதன் சரீர பிரகாரமாய் ஆரோக்கியமாய் பலசாலியாக இருக்கலாம். But if he's got the wrong thinking and wrong kind of mind, ஆனால் தவறான மனமும் தவறான சிந்தையும் அவனுக்கு இருக்கும் என்றால், if he's mentally poverty stricken, மனோ ரீதியிலே அவன் தரித்திரனாய் இருப்பான் என்றால், if he does not have the right thoughts, சரியான சிந்தனைகள் நினைவுகள் அவனுக்கு இல்லை if he's என்றால், not rich in his thoughts, தன்னுடைய சிந்தையிலே அவன் ஐஸ்வரியவானாய் இல்லை no என்றால், matter how healthy he is and how much he can work and do things, it is very difficult for him to really live prosperously. அவன் எவ்வளவுதான் ஆரோக்கியமாய் இருந்து எவ்வளவுதான் வேலை செய்தாலும் ஐஸ்வரியமானாக செழித்து வாழ்வது என்பது அவனுக்கு முடியாத ஒரு காரியம். And I will tell you more shocking news. இன்னும் அதிர்ச்சியூட்டக்கூடிய ஒரு செய்தியை நான் A சொல்லுகிறேன். man may be saved ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், and have received baptism, ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டிருக்கலாம், filled with the Holy Spirit, பரிசுத்த ஆவியினால் and நிறைந்திருக்கலாம், have gone to heaven and gone to hell, வானத்துக்கும் போய் பரலோகத்துக்கும் போயிருக்கலாம், நரகத்துக்கும் போயிருக்கலாம், seen visions and dreams, சொப்பனங்கள் தரிசனங்களை கண்டிருக்கலாம், has all kinds of experiences, எல்லா விதமான அனுபவங்களையும் உடையவராய் இருக்கலாம். and all those things might be there. இது எல்லாம் இருக்கலாம். He might be a man with great spirit. That's why you look at their life. Their life, because in the 30 years the mind thought in the right way. Spiritual experiences are good. You're saved, it's good. You're filled with the Holy Spirit. What's going to really difference in the way you every day mind and how your mind? Just because you can promise you will have a wonderful life. The Bible says prophecy is others. That's wonderful. Because one can prophesy, it means have wonderful life. It might not set on the right. It will be what as a man thinketh so. The prophet speak out certain things. Some things to you. Once you speak, when you have spoken it, how are you going to say? To live it. Now I want to give you some characteristics, basic that character poverty-stricken mind. தரித்திரம் பிடித்த மக்களே அவருடைய நன்மைகள் அச்சங்களை குறித்து தரித்திரத்தை குறித்து நான் பேசுகிறபடினாலே some of you think what exactly யோசிக்கலாம் சரியா இருந்தால் அவன் எப்படி if he is foolish will he be like அவனை அடையாளம் காண முடியுமா? Can I know whether he's got a
poor mind? அறிய முடியுமா? Can you know that whether you mind with mind? உங்களால் அறிய முடியுமா? You can. Do I give characteristics and how? ஆகவேதான் நான் ஸ்பிட் முடியும். So you can write it down and edit it. Will read. ஒரு சில வசனங்கள் உங்களுக்கு நீ So powerful. தரித்திரம் இல்லாத The soul realm will அறிவு இல்லாதவராக Chapter 4 verse 6. Actually a knowledge. அறிவு இல்லாமல் மக்கள் சீர்கெட்டு போகிறார்கள். It is the knowledge that is the knowledge of the God's word of God. இது தேவனுடைய வார்த்தையை குறித்த அறிவு. இது lack of the knowledge of God's word is a sign of a mentally poverty stricken person. தேவனுடைய வார்த்தை குறித்த அறிவு ஒரு மனிதனுக்கு இல்லாது இருக்கும்போது அந்த மனிதன் மனோரீதியிலே தரித்திரம் பிடித்தவர் என்பதற்கு ஒரு அறிகுறியாக அடையாளமாக இருக்கு. Now if you measure it by that standard, there are many people in the churches of the world today that are poverty stricken in their mind. இந்த கோலை கொண்டு நாம் முழுவதும் சபைகளிலே மனதிலே தரித்திரம் பிடித்தவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். Why? ஏன்? Because no knowledge of God's word is there. என்றால் கர்த்தருடைய வார்த்தை குறித்த அறிவு கிடையாது. They don't know what God's word is saying. தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது அது அவங்களுக்கு தெரியாது. They know this. இதையும் அதையும் பெற்றுக்கொள்ள எங்க போக முடியும் அது அவங்களுக்கு தெரியும். They know if they want healing they can go here. சுகம் வேணுமா இங்க போகலாம் தெரியும். If they want prophecy they can go over there. தீர்க்கதரிசனம் வேணுமா அங்க போகலாம் தெரியும். If they want a vision, no. அது அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியும். Lot of the spiritual people who have spiritual experiences this day in our city and around the world are living like that. நம்முடைய ஊரிலும் சரி உலகம் முழுவதிலும் சரி ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்ற நிறைய மக்கள் இப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். They don't have the knowledge of God's word. தேவனுடைய வார்த்தையின் அறிவு அவர்களுக்கு கிடையாது. The word has not become a lamp to their feet. வசனம் அவர்கள் கால்களுக்கு தீபமாகவில்லை. The word is not guiding them. வசனம் அவர்களை நடத்தவில்லை. The word is not teaching them. வசனம் அவர்களுக்கு போதிக்கவில்லை. They are not learning the ways of God. தேவனுடைய வழிகளை அவர்கள் கற்றுக்கொள்வதில்லை. They do not have the knowledge of God. தேவனை குறித்த அறிவு அவர்களுக்கு கிடையாது. That is a poverty stricken mind. இதுதான் தரித்திரம் பிடித்த மனது. They don't give importance to God's word. தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. They will not go and listen to the teaching of God's word. போய் தேவனுடைய வார்த்தையின் போதனையை கேட்க மாட்டார்கள். They don't have a hunger and thirst for God's word. தேவனுடைய வார்த்தையின் மீது பசி தாகம் அவர்களுக்கு இருக்காது. They are poverty stricken. தரித்திரம் பிடித்தவர்கள். They are poverty stricken in the mind. மனதிலே தரித்திரம் பிடித்தவர்கள். And I tell you, sooner or later that poverty begins to show up on the outside. வெகு சீக்கிரத்தில் அந்த தரித்திரம் வெளியே தலையை காட்ட ஆரம்பிக்கும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். Secondly, இரண்டாவது, the poverty stricken soul looks like this. தரித்திரம் பிடித்த மனம் இப்படியாக காணப்படுகிறது. That mind is controlled by the desires of the flesh. அந்த மனம் மாம்ச இச்சையினாலே விருப்பங்களினாலே கட்டுப்படுத்தப்படுகிறது. Now when I say flesh, I don't mean just the flesh that's our body. மாம்சம் என்று சொல்லும்போது நம்முடைய சரீரத்தில் இருக்கிற இந்த சதையை நான் சொல்லவில்லை. It includes that, but beyond that. அதை காட்டிலும் அதிக காரியங்களை உள்ளடக்கியது. Flesh includes our mind that is not properly thinking in lines in God's word also. மாம்சம் என்று சொல்லும்போது தேவனுடைய வார்த்தைக்கு இசைவாக சரியாக சிந்திக்காத மனதையும் அது உள்ளடக்குகிறது. Lot of people are living in a fleshly way. நிறைய மக்கள் இப்படி மாம்ச பிரகாரமாக வாழ்கிறார்கள். Their desires are fleshly. அவருடைய விருப்பங்கள் எல்லாம் மாம்சத்துக்குரியதா இருக்கிறது. Fleshly means not just having to do with the body, but the mind is wrongly motivated, thinking wrong things. மாம்சம் என்று சொன்னால் வெறும் இந்த சரீரத்தோடு சம்பந்தப்பட்டதல்ல, அவருடைய மனமே தவறான நோக்கத்தோடு தவறாய் சிந்திக்கிறது. So they have a wrong attitude about various things in life. ஆகவே வாழ்க்கையில் உள்ள பல்வேறு காரியங்களை குறித்த தவறான எண்ணங்கள் அவர்களுக்கு இருக்கு. They have an unnatural desire for money. பணம் மீது அபரிதமான ஆசை அவர்களுக்கு இருக்கும். It is a wrong desire. அது தவறான ஒரு ஆசை. Money is not bad. பணம் மோசமானதல்ல. The Bible says the love of money is the root of all evil. பண ஆசைதான் எல்லா தீமைக்கும் வேறா இருக்கு. But when a person is fleshly, ஆனால் ஒரு மனிதர் மாம்ச பிரகாரமா இருக்கும்போது, when his mind is carnal, அவருடைய மனம் மாம்சமா இருக்கும்போது, he cannot think of money in the right way. பணத்தை குறித்து சரியான விதத்தில் அவரால் சிந்திக்க முடியாது. He thinks of it in the wrong way. தவறான விதத்தில் சிந்திக்கிறார். He has a wrong, unnatural desire for money. தவறான பணத்தின் மீது அவ்வளவு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆசை அவருக்கு வருகிறது. It's not a wrong desire or it's not a right desire or ambition. அது சரியான ஒரு ஆசையோ சரியான ஒரு விருப்பமோ கிடையாது. It is gone beyond that which is right. சரியான செயலையும் நோக்கத்தையும் மீறி. And not only money, in everything. சரீரத்தை குறித்து நாம் போதித்தோம். We told you eat. ஏன் நாம் சாப்பிடுகிறோம் என்று சொன்னோம். We don't live to eat.
சாப்பிடுறதுக்காகவே உயிர் வாழ்கிறது One கிடையாது. man was serving me biryani and he was saying this. ஒருத்தர் பிரியாணி பரிமாறும் போது இப்படி சொன்னார், Eat, pastor. பாஸ்டர் சாப்பிடுங்க, You live to eat. சாப்பிடுதானே வாழ்றீங்க. I said, hold on. சொன்னா கொஞ்சம் நிறுத்துங்க, That's not the Bible. வேதம் அப்படி சொல்லலையே. I'm not living to eat. நான் சாப்பிடுறதுக்காக வாழல, I'm eating to live. நான் உயிர் வாழ்வதற்காக சாப்பிடுங்க. I need to eat. நான் சாப்பிட வேண்டியிருக்கு, But I don't live to eat. ஆனா சாப்பிடுறதுக்காகவே நான் உயிர் வாழல. Food is not everything. உணவு எல்லாமே கிடையாது. I need to eat enough to make me healthy and strong and so that I can work for God. தேவனுக்கு உழைக்கும்படி ஆரோக்கியமாய் பலமாக இருக்கும்படி நான் சாப்பிடுகிறேன். But when a person is not spiritual, ஆனா ஒரு நபர் ஆவிக்குரியவராய் இல்லாத போது he doesn't understand the purpose of the body. இந்த சரீரத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்வது He கிடையாது. abuses his body. சரீரத்தை தவறாய் பயன்படுத்துகிறார். He has a wrong desire for food. உணவின் மீது தவறான ஒரு ஆசை வந்து விடுகிறது. Food becomes the Lord and Master. உணவுதான் அவருக்கு ஆண்டவனும் எஜமானுமாய் மாறி விடுகிறது. He's drooling over food. He's drooling over food. Drooling over food. அப்படியே salivate. அப்படியே சாப்பாட்டை நினைச்சு உருகுகிறார். When you become spiritual, ஆனால் ஆவிக்குரியவராக மாறும்போது, when your mind begins to think the right way, மனம் சரியான விதத்தில் சிந்திக்க ஆரம்பிக்கும் போது, you begin to say, wait a minute, என்ன சொல்றீங்க, கொஞ்சம் இருங்க, why should I think like that about food? ஏன் இந்த உணவு குறித்து நான் அப்படி நினைக்கணும்? No, this thing, if I thought wrong about it, it's going to kill me. இந்த காரியத்தை குறித்து தவறான யோசித்தனா அது என்ன கொல்ல போகிறது. Food, if you have the wrong idea about food and approach it wrongly, food is enough to kill. உணவை குறித்து தவறான எண்ணம் இருந்து தவறாக அணுகினால் அது உங்களை சாகடிக்க கூட முடியும். You know, anything that is in excess and used or abused is destructive. எந்த ஒரு காரியமும் அதிகமாய் பயன்படுத்தும் போது, தவறாய் பயன்படுத்தும் போது அது அழிக்கக்கூடிய சக்தி உள்ளதாக இருக்கிறது. Food is like that. உணவும் அப்படிதான். It is also a two-edged sword. அதுவும் இருபுறம் கருக்குள்ள பட்டயம். It can strengthen you, make you healthy and strong and fit. அது உங்களை பலப்படுத்தி ஆரோக்கியமா நன்றாக வைத்திருக்க முடியும். But it can bloat you up and it can make you sick and it can make you lay down in bed and be bedridden also. அதே சமயத்துல வியாதிப்பட்டு நன்றாக பெருக்க பணம் உங்களை முடியும். அதனால I heard a tape by a doctor named Dead Doctors Don't Lie. That's the head of that's the title of the tape. அந்த ஒரு டேப் கேட்டேன். அதுக்கு தலைப்பு என்ன தெரியுமா? செத்து போன மருத்துவர்கள் பொய் சொல்வதில்லை அப்படின்னு. He is talking about how all these diseases have to do with some imbalances in the body. எப்படி இந்த வியாதிகள் எல்லாம் சரீரத்திலே ஒரு சில காரியங்கள் நடுநிலைமை இல்லாமல் தடுமாறச் செய்கிறது, அதை பற்றி பேசுகிறார். And when you set right those imbalances, then the body begins to function well and the diseases are gone. அந்த காரியங்கள் எல்லாம் சரி பண்ணும்போது சரீரம் நன்றா இயங்க ஆரம்பிக்கிறது, நோய்கள் எல்லாம் போய் விடுகிறது. Well, he's a doctor, he's an expert, he's talking about that. அவர் ஒரு டாக்டர், அவர் கை தேர்ந்தவர், அதை குறித்து பேசுகிறார். You know, he doesn't think all the doctors are doing the right thing and just treating the surface problem in the surface level. மருத்துவர்கள் ஒழுங்காக சிகிச்சை செய்வது கிடையாது, மேலோட்டமாக தான் சிகிச்சை கொடுக்கிறார்கள் என்று அவர் சொல்லுகிறார். That's what he says. அவர் அதை தான் சொல்லுகிறார். He says they're dealing with this and that and everything but never deal with the actual problem. இதையும் அதையும் மேலோட்டமாய் பார்க்கிறார்களே தவிர உண்மையா என்ன பிரச்சனை அதை ஆராய்வது கிடையாது. Not actually criticizing doctors but actually criticizing the approach. மருத்துவர்களை குறை சொல்லவில்லை, சொல்லப்போனால் அவருடைய அணுகுமுறையை அவர் குறை சொல்லுகிறார். He says they never get to the problem, he says. என்ன பிரச்சனையோ அங்கே செல்வது கிடையாது என்று சொல்லுகிறார். The biggest proof that what the doctor is saying is not working is the dead doctors, he says. The biggest proof that what the doctors are doing is not working is the dead doctors that are dead or in the grave. டாக்டருங்க சொல்றது, அவங்க செய்யற காரியங்கள் சரியில்லைன்றதுக்கு பெரிய ஆதாரம். டாக்டருங்க நிறைய பேர் சீக்கிரம் செத்து கல்லறைக்கு போயிருக்கிறாங்க, அதுதான் பெரிய ஆதாரம்ன்ற. அது உண்மையை சொல்றாங்க. சொல்வது கிடையாது. That is absolutely the truth. அதுதான் முற்றிலும் உண்மை. You see, anything that becomes a master over you is wrong. எது உங்கள் மீது எஜமானாய் மாறினாலும் சரி அது தவறு. And food can do that. உணவும் அப்படி செய்ய முடியும். But then all other kinds of things also.
ஆனா மற்ற காரியங்களும் அப்படி இருக்க முடியும். There are many other things that are dominating people's mind these days. பல காரியங்கள் இன்றைய நாட்களிலே மக்களுடைய மனதை ஆட்கொள்ளுகிறது. And look at how the Bible talks about it. வேதம் அதை குறித்து எப்படி பேசுகிறது என்று பாருங்கள். Romans chapter 8. ரோமர் 8ஆம் அதிகாரம் verses 5 and 6. 5 6. Romans chapter 8 verses 5 and 6. ரோமர் 8ஆம் அதிகாரம் 5 6 வசனங்கள். I have to watch so that I don't go and teach you this. இத நான் உங்களுக்கு போதித்து விட கூடாது, அதுல கவனமா இருக்கணும். Just want to point out this. ஒரு சில காரியங்களை குறிப்பிட விரும்புகிறேன். This is so rich here. இது அவ்வளவு ஐஸ்வரியமா இருக்கிறது. There is so much temptation to just stay here. இங்கேயே இருக்கணும்னு ரொம்ப பெரிய சோதனையும் இருக்கு பாருங்க. Chapter 8 verse 5 and 6. 8ஆம் அதிகாரம் 5 6 வசனங்கள். For those who live according to the flesh set their minds on the things of the flesh, but those who live according to the spirit on the things of the spirit. அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். What is the difference between people who are walking according to the spirit and people who are walking according to the flesh? மாம்சத்தின்படி நடக்கிற மக்களுக்கும் ஆவியின்படி நடக்கிற மக்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? The difference is this. வித்தியாசம் இதுதான். The spiritual man is thinking with a renewed mind in line with God's word, everything in divine perspective. ஆவிக்குரிய மனிதன் தேவனுடைய வார்த்தைக்கு இசைவாக தெய்வீக கண்ணோட்டத்திலே எல்லாவற்றையும் பார்க்கிறான். He looks at money with divine perspective. பணத்தை தெய்வீக கண்ணோட்டத்தோடு He பார்க்கிறான். looks at food with divine perspective. உணவையும் தெய்வீக கண்ணோட்டத்தோடு பார்க்கிறான். He looks at things that he has and possesses with divine perspective. அவன் வைத்துக் கொண்டிருக்கிற காரியங்களையும் தெய்வீக கண்ணோட்டத்தோடு கூட He பார்க்கிறான். looks at every aspect of life with a divine perspective. வாழ்க்கையின் தெய்வீக கண்ணோட்டத்திலே பார்க்கிறான். In the light of God's word he looks at it. தேவனுடைய வார்த்தையின் வெளிச்சத்தில் Spiritual man. அதுதான் ஆவிக்குரிய He மனிதன். understands. அவன் புரிந்து கொள்கிறான். And he approaches things in a divine way. காரியங்களையும் தெய்வீகமான முறையிலே அவன் அணுகுகிறான். Verse 6. 6ஆம் வசனம். What is the difference? What is the difference in the man who's carnally minded or fleshly minded? People who have their mind set on the fleshly things. மாம்சத்துக்குரிய காரியங்கள் மீது தங்கள் மனதை வைத்து இருக்கிறார்களே, அப்படிப்பட்ட மக்களுடைய நிலை என்ன? You know, they are thinking in opposition to God's word. தேவனுடைய வார்த்தைக்கு எதிரடையாக அவர்கள் சிந்திக்கிறார்கள். You see, anywhere where you wrongly use something, there is abuse. எந்த ஒரு இடத்திலும் தவறாய் ஒரு காரியத்தை பயன்படுத்தும் போது பாருங்கள், அந்த காரியம் தவறான முறையிலே பயன்படுத்தப்படுகிறது. Use becomes abuse by wrong use. தவறாய் ஒரு காரியத்தை பயன்படுத்தும் போது சரியாய் பயன்படுத்த வேண்டியது தவறான முறையிலே பயன்படுத்தப்படுகிறது. சரியான வழியில பயன்படுத்துறதுக்கு பதிலாக தவறான வழியில பயன்படுத்தும் போது அது அபியூஸாக மாறுகிறது. That is what fleshly mind is all about. மாம்ச மனம் என்று சொன்னால் அதுதான். Verse 6. 6ஆம் வசனம். Now listen to the result of the fleshly minded thinking and the spiritually minded thinking. மாம்ச சிந்தையினுடைய முடிவுக்கும் ஆவியின் சிந்தையினுடைய முடிவுக்கும் என்ன இருக்கு பாருங்க இங்க. Difference. வித்தியாசம். For to be carnally minded is death. மாம்ச சிந்தை மரணம். But to be spiritually minded is life and peace. ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். Now when it says that to be carnally minded is death, மாம்ச சிந்தை மரணம் என்று சொல்லும்போது it is not talking just about physical death. அது சரீர மரணத்தை பற்றி மட்டும் பேசவில்லை. It's very narrow thinking to think like that. அப்படி நாம யோசிப்போம் சொன்னா அது குறுகலான ஒரு சிந்தையா இருக்கு. It is not just physical death. அது வெறும் சரீர மரணம் அல்ல. To be carnally minded is death in every way. மாம்ச சிந்தை மரணம் என்று சொன்னால் எல்லா விதத்திலும் அது மரணம். When your mind is not thinking right, you kill so much of potential. உங்களுடைய மனம் சரியான விதத்தில் சிந்திக்காமல் இருக்கும்போது நிறைய ஆற்றலை கொண்டு போடுகிறீர்கள். You kill all kinds of good things in your life. எல்லா விதமான நல்ல காரியங்களையும் உங்கள் வாழ்க்கையில் சமாதானங்கள் எல்லாரும் சிந்தை எவ்வளவு death when you just fall down. There are dying many deaths every day. ஒவ்வொரு நாளும் பாவங்களை இடங்களிலே wrong thinking. It produces expectation. வேறு அம்சங்களிலே கொள்ளுகிறது. It kills their success. A wrong mind kills. Wrong mind. ஒண்ணும் செய்யாது அப்படி நினைச்சாதீங்க. சிந்தை சீர்பட்டு தேவனுடைய ஜெயிக்கும் போது life, peace and peace means that you begin you out all your ability. You satisfy. கண்டுபிடித்து திறமையை வெளியே
Sin has desires of the flesh. மனதை தரித்திடித்தவர்களாய் இருப்பது என்றார். Those fleshly desires must be set right. அந்த மாம்ச ஆசைகள் எல்லாம் சீர்படுத்தப்பட வேண்டும். இப்படிப்பட்ட மாம்சம் தேவையில்லாதவர் That does not glorify God. தேவனுக்கு மகிமை கொண்டு That is what I am talking about. Sometimes I thought சபை எல்லா ஆசைகளுக்கும் வந்து சொன்னாரு, said, well, they are studying. ஆசையே இருப்பலன்னா என்ன அர்த்தம்? The man that God be விருப்பம் God. உங்களுக்குள்ளே அந்த தெய்வீகம் இல்லையா? நினைக்கிறார், அதுதான் ஆவிக்குரிய காரியம். Cherish them, guard them. நாம் எண்ணிக்கொண்டு இருக்க வேண்டும். அதை அபிவிருத்தி பண்ணணும். அப்பொழுதுதான் மலர ஆரம்பிக்கிறீர்கள். Life is characterized by the person being weak and indecisive and choosing things that are contrary to the will of God. பலவீனமாக தீர்மானம் எடுக்க முடியாதவராக, தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக முரண்பாடாக ஒரு நபர் செயல்படும் போது அவர் மனதிலே தரித்திரம் பிடித்தவர் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். Whenever you see a person who is mentally weak, எப்போதெல்லாம் ஒருவர் மனதிலே பலவீனமா இருக்கிறதை காண்கிறீர்கள். A lot of spiritual people are mentally weak. நான் சில சமயத்தில் நினைக்கிறேன், நிறைய ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் மனதிலே பலவீனமா இருக்கிறாங்க. Because they never develop the mind. ஏன் சொன்னா இந்த மனதை அவர்கள் அபிவிருத்தி செய்வதே கிடையாது. There is no mental strength. மன பலனே கிடையாது. There is no mental stamina. மனோ சக்தி கிடையாது. There is no mental மன தெளிவு. There is no ment about the mind. நான் இந்த மனம் சிந்தை குறித்து பேசுகிறேன். They somehow begin to think that mind is not important. எப்படியோ இந்த மனம் சிந்தை முக்கியமே கிடையாது என்று ஆரம்பித்து விட்டார்கள். That is the poverty stricken condition of a man who is living in soul realm poverty. ஆத்மத்திலே தரித்திரம் பிடித்த மனிதன் வாழ்கிறாரே, அவருடைய அறிகுறி இதுதான். He is weak minded. அவர் பலவீனமான மனமுடையவராய் இருக்கிறார். He cannot think clearly. அவரால் தெளிவாய் சிந்திக்க முடியாது. He cannot see the light. வெளிச்சத்தை காணவும் முடியாது. He is not able to know things very clearly. காரியங்களை தெளிவாக அவரால் அறிய முடியாது. And he is indecisive therefore. அதனாலே தீர்மானம் எடுக்க முடியாதவராக இருக்கிறார். He is always just groping in the dark. எப்போதும் இருளிலே தடவிக்கொண்டே இருக்கிறார். He is unable to do anything. அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. He is unable to come to a conclusion about anything. எந்த ஒரு காரியத்தை குறித்து ஒரு தீர்மானத்துக்கு அவரால் வர முடியவில்லை. Forever indecisive. என்னைக்கும் தீர்மானம் எடுக்க முடியாதவராக இருக்கிறார். You see people that forever go on indecisive. தீர்மானம் எடுக்க முடியாம அப்படியே போயிட்டு இருக்க ஆட்களை பாருங்க. You know, they get to be 60, 70 years old. 60, 70 வயசா இருக்கும். Then they always talk about, I should have been this, I could have been that. அப்ப பேசிட்டு இருப்பாங்க, அப்படி வந்திருக்கணும், அப்படி இருந்திருக்கணும் அப்படி. They could have been that. அப்படி இருந்திருக்கலாம். Why they could not have been that? Is that because they did not take the right decision at the right time? ஏன் அப்படி இருக்க முடியலன்னு சொன்னா, சரியான நேரத்துல சரியான தீர்மானத்தை அவளால் எடுக்க முடியவில்லை. And they were always taking the wrong decisions at the right time. சரியான நேரங்களிலே தவறான தீர்மானங்களை எப்போதும் அவர்கள் எடுத்தது உண்டு. Some are gifted in that. ஒரு சில அதுக்குனே வரம் பெற்றவர்கள். But when you become a spiritual person, ஆனால் நீங்கள் ஒரு ஆவிக்குரியவராக மாறும்போது, when you put the word in your mind, வசனத்தை உங்கள் மனதிலே நீங்கள் போடும்போது, when you are taught of the word of God, தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு போதிக்கப்படும்போது, and when you receive it with faith and eagerness, விசுவாசத்தோடு ஆசையோடு கூட நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளும்போது, you know, you may have a lot of problems. நிறைய பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கலாம். But you will see yourself becoming clearer and clearer, and the fog is disappearing, and you're able to see the light, and you're able to see it through. அந்த பனிமூட்டம் நீங்கி மிக தெளிவாக உங்களால் பார்க்க முடிகிறதை நீங்கள் அனுதினமும் காண்பீர்கள். You're rich in that way. அந்த விதத்திலே நீங்கள் ஐஸ்வரியவானா இருக்கிறீர்கள். When you're darkened and you cannot see and you cannot decide, that is when you are poor. நீங்கள் இருள் அடைந்து பார்க்க முடியாமல் தீர்மானம் எடுக்க முடியாமல் இருக்கும்போது நீங்கள் தரித்திரனா இருக்கிறீர்கள். You are able to choose the right things when you are rich in your mind. மனதில் ஐஸ்வரியம் உள்ளவனா இருக்கும்போது சரியான காரியங்களை தீர்மானிக்க உங்களால் முடிகிறது. You are strong in your mind. உங்கள் மனதிலே பலசாலியா இருக்கிறீர்கள். Strong minded. பலம் நிறைந்த ஒரு மனம். Fear is not dominating. பயம் உங்களை ஆட்கொள்கிறது கிடையாது. Do you know a lot of people's minds are dominated with fear? உங்களுக்கு தெரியுமா, நிறைய மக்களுடைய மனம் பயத்தினால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கிறது. But the Bible says, ஆனால் வேதம் சொல்லுகிறது, that God has not given us the spirit of fear. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல், but of love and of power and of sound mind. பலமும் அன்பும்
தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். God has given you sound mind. தேவன் தெளிந்த புத்தி மனதை I கொடுத்திருக்கிறார். tell you my friend, a strong sound mind is from God. நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லட்டும், தெளிந்த புத்தி என்பது தேவனிடத்திலிருந்து வருகிற ஒன்று. A strong sound mind that can decide, determine and execute and do things is from God. காரியங்களை நிர்ணயித்து தீர்மானம் எடுத்து செய்யக்கூடிய அந்த தெளிந்த புத்தி மனம் இருக்கிறதே, அது தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய It ஒன்று. comes from God. அது தேவனிடத்திலிருந்து வருகிறது. This cloudiness, this of fear and inferiority and all of these things is not from God. இந்த மேகமூட்டம், இந்த பயம், இந்த தாழ்வு மனப்பான்மை, இதெல்லாம் தேவனிடத்திலிருந்து வருவது கிடையாது. Why I say that is because a lot of people say, well, whatever I can't do anything right, brother. ஏன் அதை சொல்றேன்னா, நிறைய பேர் சொல்றாங்க, எது பண்ணாலும் என்னால சரியா செய்ய முடியல பிரதர் அப்படின்றாங்க. Everything I do is wrong. எதை செஞ்சாலும் தப்பா போகுது. See, wrong thinking. தவறான சிந்தை பாருங்கள். That leads to a life like that. அதுதான் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளாய் நடக்கிறது. Mentally poverty stricken. மனதிலே தரித்திரம் பிடித்தவர்கள். They cannot decide. அவர்களால் தீர்மானம் எடுக்க They cannot முடியாது. be strong. அவர்களால் பலமாய் The இருக்க sound mind. தெளிந்த புத்தி They அவர்களுக்கு cannot கிடையாது. choose the right things. சரியான காரியங்களை They தெரிந்தெடுக்க cannot go முடியாது. in a clear direction. தெளிவான திசையிலே அவர்களால் போக முடியாது. Their whole success of their life is affected. அவருடைய வாழ்க்கையின் வெற்றியே அதனால் This is பாதிக்கப்படுகிறது. why I believe mind is the key. ஆகவேதான் மனம் திறவுகோல் என்று நான் நம்புகிறேன். Key to successful life. வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அது திறவுகோல். Let me say one more thing and then close. இன்னும் ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்கட்டும். A poverty-stricken mind, a poverty-stricken person in the soul realm refuses to change and only seeks to prove himself right by defending himself. ஆத்மாவிலே தரித்திரம் பிடித்தவர் மாறுவதற்கு மறுப்பார். தான் எதை செய்கிறாரோ அதுதான் சரி என்று சொல்லி பிடிவாதமாக சொல்லுவார். He has no flexibility to change. மாற முடியாத அளவுக்கு அந்த நிலைமையிலே அவர் இருப்பார். He cannot bend. அவரால வளைய முடியாது. He cannot change. அவர் மாறவே He முடியாது. does not want to change. மாற அவருக்கு விருப்பம் கிடையாது. He thinks he is right. அவர்தான் சரி என்று அவர் எண்ணுகிறார். He never changes. அவர் ஒரு நாளும் மாறுவது கிடையாது. There's a lot of people like that in this world today. இந்த உலகத்துல இன்னைக்கு அது போல நிறைய மக்கள் இருக்கிறார்கள். When the Bible says he is the same yesterday, today and forever, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று வேதம் சொல்லும்போது, you can look at people and say he is the same yesterday, today and forever. He is the same yesterday, today and forever. He is the same yesterday, today and நீங்கள் forever. மக்களை பார்த்து கூட சொல்லலாம், இவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர், இவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர் என்று சொல்லி. But there it's talking about Jesus being the same yesterday, today and வசனமோ forever. இயேசு நேற்றும் இன்றும் என்று மாறாதவராய் இருக்கிறார் என்று தான் சொல்லுகிறது. He is God, he cannot change. அவர் தேவன், அவர் மாற முடியாது. He does not have to change because he has got nothing wrong with him. அவர் மாற வேண்டியதும் கிடையாது, காரணம் அவர்கிட்ட ஒரு தவறும் கிடையாது. He does not progressively get better. அவர் கொஞ்சம் கொஞ்சமா சிறப்படைய வேண்டும் என்ற அவசியம் He is கிடையாது. not improving. அவர் முன்னேற்றம் He அடைகிறது is not கிடையாது. trying to get better. அவர் சிறப்படைய முயற்சிப்பதும் கிடையாது. He is perfect. அவர் பூரணர். There is no need for a change in him. அவருக்குள்ளே மாற்றத்திற்கு அவசியமே இல்லை. If he needs a change, then he is not God. அவருக்கு மாற்றம், அவர் மாற வேண்டும் என்று சொன்னால் பிறகு அவர் தேவனே இல்லை. That's why he is the same yesterday, today and forever. ஆகவேதான் அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவராய் But இருக்கிறார். every one of us need a change. ஆனால் நம் ஒவ்வொருவருக்கும் மாற்றம் தேவை. We need change all the time. எல்லா சமயத்திலும் நமக்கு மாற்றம் We தேவை. need to change our ways. நம்முடைய வழிகளை நாம் மாற்றிக்கொள்ள We need to வேண்டும். change our practices. நம்முடைய பழக்க வழக்கங்களை We மாற்றிக்கொள்ள need to வேண்டும். change the way we live. நாம் வாழ்கிற விதத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். We need to change the way we think. நாம் சிந்திக்கிற விதத்தை மாற்றிக்கொள்ள We need to வேண்டும். change the way we eat. நாம் சாப்பிடுகிற விதத்தையும் மாற்றிக்கொள்ள We need to வேண்டும். change the way we sleep. எப்படி தூங்குறோம் அதையும் மாற்றிக்கொள்ள We need to வேண்டும். change the way we work. வேலை செய்கிற விதத்தை மாற்றிக்கொள்ள We got to வேண்டும். change all the time. எல்லா சமயத்திலும் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். Change for the better. சிறப்படையும்படியாக நல்லதுக்காக நாம் மாற So that வேண்டும். we can improve and prosper and go on from success to success. வெற்றியின் மேல் வெற்றி அடையும்படி, அதை நாம் பெரும்படிக்கு முன்னேறி செல்லும்படியாக தான் நாம் இப்படி செய்கிறோம். Are you there? இருக்கீங்களா? That is why Romans 12:2 says, ஆகவேதான் ரோமர் 12:2 சொல்லுகிறது, be not conformed to this world, but be ye transformed by the renewing of your mind. இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். Be transformed. மறுரூபமாகுங்கள். Don't be conformed. அப்படியே நீங்க வேஷம் தரித்துக் கொண்டு இருக்க வேண்டாம். What is being conformed? வேஷம் தரித்துப்பது என்று சொன்னால் என்ன? Conformed is like the cows, you know. You see the cows walking in a herd, you know.
மாடுங்க அப்படியே மந்தையா போகுது இல்லையா, அதை பாருங்க. You ask one cow, why are you going like here? ஒரு மாட்டை பார்த்து கேளுங்க, ஏன் இப்படி போறேன்னு. Everybody is going this way, so I'm also going that way. எல்லாரும் இந்த வழி போறாங்க, ஆகவே நானும் போறேன். All the rest of the cows are going this way. மத்த மாடுகள் அப்படிதான் போகுது, so I'm also going that way. ஆகவே நானும் அப்படியே போறேன். Now a lot of people think like that. நிறைய மக்களும் அப்படிதான் நினைக்கிறாங்க. They are conformists. அவங்க அப்படியே இருக்கிறவர்கள், அதிலே உறுதியா இருக்கிறவர்கள். You know, they never get anywhere. வேற எங்கேயும் போக மாட்டாங்க. They are just looking at the Christian world around them. அவங்க சுற்றி இருக்க கிறிஸ்தவ உலகத்தை பார்ப்பார்கள். Whatever is in for everybody, it's in for them also. மற்றவங்களுக்கு எதெல்லாம் சரிபட்டு வருதோ அதெல்லாம் இவங்களுக்கும் சரிபட்டு. Whatever everybody else is doing, that's what they do. மற்றவர்கள் என்ன செய்கிறாங்களோ அதையெல்லாம் இவர்களும் செய்வார்கள். Whatever everybody else is preaching, that's what they preach. மற்றவர்கள் என்ன பிரசங்கிக்கிறாங்களோ அதேதான் இவர்களும் பிரசங்கிப்பார்கள். Whatever everybody else is singing, that's what they are singing. மற்றவங்க என்ன பண்றாங்களோ அதேதான் இவங்களும் பாடுறாங்க. They are not doing it because it's right. அது சரியா இருக்கிறதால அவர் செய்வது கிடையாது. They are not doing it because they are convinced that's the right thing. அதுதான் சரி என்று உணர்த்தப்பட்டதனால செய்வது கிடையாது. They are doing it because others are doing it, so I must be doing it. மற்றவங்க செய்றாங்க, ஆகவே நான் செய்தே ஆகணும் என்று செய்கிறார்கள். So they are just going. அது அப்படியே போயிட்டு இருக்காங்க. Like cows, மாடுகள மாதிரி, like sheep, ஆடுகள மாதிரி. And Jesus looked at them and he said, "Oh," he looked at the multitudes and he said, "They are like sheep without shepherd." He said. இயேசு இந்த திரள் கூட்டத்தை பார்த்து தான் சொல்லுகிறார், இவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல இருக்கிறார்கள். What are they doing? என்ன செய்றாங்க? Just going on living every day like they lived it the day before. முந்தின நாள் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே போல ஒவ்வொரு நாளும் வாழ்ந்துட்டு அப்படியே. Just like their granddaddy lived it. அவங்க தாத்தா எப்படி வாழ்ந்தாரோ, just like their daddy lived it, அவங்க அப்பா எப்படி வாழ்ந்தாரோ they're going to live it. அப்படியே அவர்கள் வாழ போகிறார்கள். Make sure their son and their daughter lives it the same way. தங்களுடைய பிள்ளைகளும் கூட அப்படியே வாழும்படிக்கு அதையும் பார்த்துக் கொள்ள போகிறார்கள். They're going to leave this great heritage of immutability, இந்த மாறாத unchanging nature. மாறாத தன்மை இருக்கிறதே, அந்த மரபை அப்படியே வைத்து விட்டு போக போகிறார்கள். From generation to generation. தலைமுறை தலைமுறையாக. I was like that for many years. நானும் பல வருஷங்கள் அப்படிதான் இருந்தேன். Now that's why I'm talking like that. ஆகவே தான் அப்படி பேசுறேன் நான். You know, I just did what everybody else did. மத்தவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்களோ அதே நானும் செஞ்சேன். I was afraid if I did like this, then they may not agree with that. நான் இப்படி செஞ்சா அவங்க ஒத்துக்க மாட்டாங்களோன்ற ஒரு பயம் எனக்கு. So I just conformed. நானும் ஒத்து போயிட்டேன் அப்படியே. I just went along. அப்படியே கூடவே போனேன் நானும். Didn't have my own decisions. என்னுடைய சொந்த தீர்மானங்களை என்னால் எடுக்க முடியவில்லை. It was not clear in my mind. மனதிலே தெளிவற்று இருந்தேன். But one of the things that happened to me as I began to get more and more into the word of God, it's that more and more the fog began to lift. ஆனால் தேவனுடைய வார்த்தைக்குள்ளே அதிகமாய் செல்ல செல்ல அந்த பனிமூட்டம் அதிகமாய் நீங்க ஆரம்பித்தது. That's why I cannot go along with a lot of stuff. ஆகவே தான் நிறைய விஷயங்களோடு கூட என்னால ஒத்து போக முடியல. I just go the way that I know. எனக்கு எந்த வழி தெரியுதோ அந்த வழியில நான் I have decided this. நான் இதை தீர்மானித்து விட்டேன். And I'm changing all the time. எப்போதும் நான் மாறிக்கொண்டே வருகிறேன். For the better. சிறப்பாக improving. முன்னேற்றம் அடைகிறேன். And one of the best thing is that I was taken from the herd of cows and taken far away from and left in a different surrounding. எனக்கு நடந்த ரொம்ப ஒரு பெரிய காரியம் என்ன தெரியுமா? இந்த மாட்டு மந்தையில என்ன கூட்டிட்டு போயிட்டு வித்தியாசமான ஒரு சூழல்ல என்ன விட்டுட்டாங்க. That was a little better. அது கொஞ்சம் நல்லா இருந்தது. So I began to look at them. நான் அவங்கள பார்க்க I ஆரம்பிச்சேன். said, my goodness, life can be lived like that, and it can be lived like this, and it can be even lived better. வாழ்க்கையும் அப்படியும் வாழலாம், இப்படியும் வாழலாம், இத காட்டிலும் இன்னும் சிறப்பாகவும் வாழலாம். Let me find out about it. நான் அதை பற்றி கண்டுபிடிக்கட்டும். And as I began to fill God's word, my mind with God's word, என்னுடைய மனதை தேவனுடைய வார்த்தையை கொண்டு நான் நிரப்புகிற வேளை I began to prosper in the mind. ஆத்துமாவிலே நான் வாழ ஆரம்பித்தேன். In my mind, I began to become rich. என் மனதிலே ஐஸ்வரியமடைய ஆரம்பித்தேன். Rich thoughts. ஐஸ்வரியமுள்ள Rich சிந்தனைகள். thoughts about life. வாழ்க்கை குறித்த ஐஸ்வரியமுள்ள Rich சிந்தனைகள். thoughts about how I must live it. நான் எப்படி அதை வாழ வேண்டும் என்ற ஐஸ்வரியமுள்ள Rich சிந்தனைகள். thoughts about how I must face my problems. எப்படி என் பிரச்சனையை நான் சந்திக்க வேண்டும் என்ற ஐஸ்வரியமுள்ள Rich சிந்தனைகள். thoughts about how I must do things. எப்படி காரியங்களை செய்ய வேண்டும் என்ற ஐஸ்வரியமுள்ள சிந்தனைகள். And I began to put them into action. அவைகளை செயல்படுத்த ஆரம்பித்தேன். And I tell you, I began to prosper in every way. நான் உங்களுக்கு சொல்லட்டும், எல்லா விதத்திலும் நான் வாழ ஆரம்பித்தேன். Prosper with peace. சமாதானத்தோடு வாழ Prosper with ஆரம்பித்தேன். happiness. சந்தோஷத்தினால் வாழ Prosper with ஆரம்பித்தேன். joy. மகிழ்ச்சி, Prosper with satisfaction. பிறகு திருப்தி, Prosper with fulfillment. பிறகு நிறைவு, Prosper with success. வெற்றி, Prosper every way. எல்லா விதத்திலும் நான் வாழ்வடைகிறேன். That's what God wants for you. தேவன் அதை தான் உங்களுக்கும் விரும்புகிறார். What is the key? திறவுகோல் என்ன? The key is your mind. மனம்தான் அந்த திறவுகோல். If you don't get the right key, சரியான திறவுகோல் கிடைக்கவில்லை and என்றால், if you can't use it right, சரியாக நீங்கள் அதை பயன்படுத்தாவிட்டால், then no matter what great spiritual experiences you've had,
your life will be in shambles. பிறகு என்னதான் பெரிய ஆவிக்குரிய அனுபவங்களை நீங்கள் பெற்றிருந்தாலும் வாழ்க்கை சுக்குநூறாகத்தான். We'll continue it next week. அடுத்த வாரம் நாம் தொடர்ந்து பார்ப்போம். And we'll look at more things. இன்னும் அதிகமான காரியங்களையும் நாம் I believe that these teachings are going to be really life changing இந்த போதனைகள் for all of us. நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய போதனைகளாக இருக்கும் என நான் நம்புகிறேன். Praise God. கர்த்தருக்கு Let's all stand up together. நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போம். Every time I teach it, ஒவ்வொரு முறையும் நான் இதை போதிக்கும் போது I get more நான் அதிகம் பெற்றுக் கொள்கிறேன் than anybody else. மற்ற எல்லாரை காட்டிலும். I get a double dose. எனக்கு டபுள் டோஸ் கிடைக்குது. I get a lot. நிறைய பெற்றுக் கொள்கிறேன். I get all perked up. அவ்வளவு தெம்பு வந்துருது எனக்கு. I get good things in my mind. என் மனதிலே நல்ல நல்ல காரியங்கள் வருகிறது. Praise God. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Thank God for the good thoughts. இந்த நல்ல சிந்தைகளுக்காய் தேவனுக்கு நன்றி Thank சொல்லுங்கள். God for a prosperous mind. வாழ்ந்திருக்கக்கூடிய மனதுக்காய் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். Thank God for soul prosperity. ஆத்தும வாழ்வுக்காய் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். Hallelujah. ஹalleluya. Oh, thank you, ஓ Father. நன்றி பிதாவே. Thank you, Jesus. நன்றி இயேசுவே. Thank you, Lord. ஹalleluya. Thank you, Father. ஸ்தோத்திரம் தேவனே. Thank you, Father. நாவே உமக்கு ஸ்தோத்திரம். Thank you, Jesus. ஸ்தோத்திரம் இயேசுவே. Hallelujah. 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 Praise you, Father. Praise you, Jesus. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Oh, thank you, Father. ஹalleluya. ஹalleluya. Don't be conformed. நீங்கள் அதே நிலைமையில் இருக்க வேண்டாம். Be transformed. மாறுங்கள். Be changed. மாற்றப்படுங்கள். Be changed from the inside. உள்ளிருந்து மாற்றப்படுங்கள். Let real convictions begin to take place. உண்மையான அந்த உணர்த்துதல்கள் வர ஆரம்பிக்கட்டும். Conforming is just going along with others. ஒத்த வேஷம் தரிப்பென்று சொன்னால் மற்றவர்களோடு கூட அப்படியே போவது. Transforming is really receiving a conviction and really being changed by that conviction. மாறுதல் என்று சொன்னால் என்ன? ஒரு உணர்த்துதலை பெற்றுக்கொண்டு அந்த உணர்த்துதலுக்கு ஏற்றார் போல நம்மை மாற்றிக்கொள்வது. Learning a truth and being changed by that inwardly. சத்தியத்தை கற்றுக்கொண்டு அந்த சத்தியத்தின் மூலமாய் உள்ளாக நாம் மாற்றம் பெறுவது. So don't be conformed, be transformed. ஆகவே ஒத்த வேஷ வேண்டாம், மறுரூபம் I'm அடையுங்கள். going to be talking about that more. அதை குறித்து அதிகம் நான் பேச Now போகிறேன். let's pray. இப்போது நாம் ஜெபிப்போம். Father God, in the name of Jesus, we come. பிதாவாகிய தேவனே, இயேசுவின் நாமத்தில் நாங்கள் வருகிறோம். Thank you for your wonderful word. அருமையான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். Thank you for showing us that the mind is the key to our success. எங்களுடைய வெற்றிக்கு மனம்தான் திறவுகோலா இருக்கு என்று காண்பித்தீரே ஸ்தோத்திரம். For successful living and life today, வெற்றிகரமான வாழ்க்கைக்கு இன்றைக்கு the state of our mind is very important. எங்களுடைய மன நிலைமை மிகவும் And முக்கியம். I thank you for opening up the word of God before us today. தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு எங்களுக்கு திறந்து காண்பித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். Thank you for bringing in the revelation and understanding. வெளிப்பாட்டையும் அறிவையும் எங்களுக்கு கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். And I pray that in the days to come, வரப்போகிற நாட்களிலே that we'll continue to discover தொடர்ந்து நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டும் that என்று our ஜெபிக்கிறோம். minds will be open to understand God's word. தேவனுடைய வார்த்தை புரிந்து கொள்ளும்படி எங்கள் மனம் Will be திறக்கப்படுவதாக. enlightened and illuminated, அது வெளிச்சம் பெறட்டும், பிரகாசம் அடையட்டுமே. convicted and changed, உணர்த்தப்பட்டு மாற்றப்படட்டும், and transformed மறுரூபமாக்கப்படட்டும். to be and become what you have called us to be. நீர் எங்களை என்னமா இருக்கும்படி அழைத்தீரோ அப்படி இருப்பதற்கு We give you all the glory. மகிமை அனைத்தும் உமக்கு Bless செலுத்துகிறோம். your people, O God. மக்களை ஆசீர்வதியும் Continue to ஆண்டவரே. speak to their hearts. தொடர்ந்து உன் உள்ளத்தோடு பேசும். In Jesus' name we pray. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். Amen. ஆமென். There's a feeling in the air. God is everywhere, and His resurrection power is moving in this hour. And Jesus might be glorified. Oh, that Jesus might be glorified. Bye-bye, God bless you. There's a feeling in the air. God is everywhere, and His resurrection power